கைஸ் ஒரு காலேஜோட ஆட்டோ எக்ஸ்போ ஷோனா இந்த மாதிரி தான் வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டண்ட் ட்ரிஃப்ட் ஆகணுமே. ஸோ கைஸ் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்த் இன்ஸ்டியூட் காலேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடிஃபைட் கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ லாஸ்ட் பார்ட்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சிட்டோம் கிரவுண்டில். ஸோ என்னன்னு நீங்களே பார்த்துருவாங்க சினிமாட்டிக்கில். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரெகுலராக வரும். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி வைங்க. ஸோ பை கைஸ்.